தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி சென்னை நந்தனம் பகுதியில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற இளைஞர்கள் பட்டாக்கத்தியுடன் கார் மீது ஏறி நடனமாடியும் தாறுமாறாக வாகனத்தை இயக்கியும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். வணக்கம். தேவர் ஜெயந்தியின் போது நந்தனம் நோக்கி வந்த இளைஞர்கள் சிலர் சாலையில பட்டாக்கத்தியுடன் கூட்டமாக சாலையில நடனமாடியும் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில ஈடுபட்ட வீடியோ வெளியாகி இருக்கிறது. அக்டோபர் 30ஆம் தேதி தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நந்தனத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவர் சிலையை நோக்கி வரும் இளைஞர்கள் சிலர் அதிவேகமாக காரை இயக்கி பட்டாக்கத்தியுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில செயல்பட்டிருக்கிறார்கள். மழையில் சாலையில் நனைந்தபடியே போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல மிகவும் வைரலாகி பரவி வருகிறது. இது பல கண்டனங்களும் எழுந்து வருகிறது. தொடர்ந்து அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ மிகப்பெரிய வைரலாகி சமூக வலைதளங்கள்ல வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த பட்டாக்கத்தியுடன் இந்த இளைஞர்கள் சாலையின் நடுவே அந்த கத்தியை வீசி வருவது மிகவும் ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அது சமூக வலைதளங்கள்ல மிகவும் வைரலாகி பரவி பெரும் கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. தொடர்ந்து இது குறித்து உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல கண்டன குரலும் சமூக வலைதளங்கள்ல எழுந்து வருகிறது. விவரங்களுக்கு நன்றி சுதர்ஷன். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.